ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இந்த ட்ரெயின் விவரத்தை பார்க்கலாம். ராமநாதபுரம் செகந்தராபாத் சிறப்பு ரயில் ட்ரெயின் நம்பர் 07696 ராமநாதபுரத்தில் இருந்து வெள்ளிக்கிழமை காலை 9:50 மணிக்கு புறப்பட்டு மறுநாள் சனிக்கிழமை மதியம் 12:50 மணிக்கு செகந்தராபாத் சென்றடைகிறது. நின்று செல்லக்கூடிய ரயில் நிலையங்கள் ராமநாதபுரம், மானாமதுரை, சிவகங்கை, காரைக்குடி, அறந்தாங்கி, பட்டுக்கோட்டை, அதிராம்பட்டினம், திருத்துறைப்பூண்டி, திருவாரூர் ஜங்ஷன், மயிலாடுதுறை, சீர்காழி, சிதம்பரம், திருப்பாதிரிப்புலியூர், விழுப்புரம் ஜங்ஷன், செங்கல்பட்டு, சென்னை எக்மோர். டிக்கெட் ஃபேர் எவ்வளோன்னு பார்த்துடலாம் வாங்க. ஃபஸ்ட்டு ஏசி 3495 ரூபா, செகண்ட் ஏசி 2115, த்ரீட்டர் ஏசி 1510, சிங்கிள் 565, ஜென்ரல் 325 ரூபா. ஹாய், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.